இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போதே விஜய் சேதுபதி, ஃபகத் ஃபாசில் எல்லாருமே கேரக்டராகவே உங்களுக்கு உள்ளே வந்து எழுத்துக்களை வந்துட்டாங்களா, இல்லை இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்தாங்களா? சேதுனா வந்து அந்த கேரக்டர் ஒருத்தர் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது ஃபஸ்ட்டாக மைண்டுக்கு வந்தது அவர் தான். ஃபஸ்ட்டாக வேணான்னு நினச்சதும் அவர் தான் சேதுனா. ஏன்னா மாஸ்டரில் பண்ணிட்டு வந்ததால் பேக் டு பேக் அதே மாதிரி இருந்துருக்கூடாதுன்னு சேதுனா வந்து என்கிட்ட முன்னாடியே கேட்டிருக்காரு, டே அதில் மரியாதையாக எனக்கு அதை லோன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். இதில் பண்ணவே வேணான்னா வில்லனே வேணாம், நம்ம வேறு ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் லாரன்ஸ் மாஸ்டர் அப்ரோச் பண்ணிட்டு இருந்தேன். அவரும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தார். அண்ட் அந்த டைம் லைனில் அவருக்கு இருந்த கமிட்மெண்ட்டில் இங்கே வந்து ஃபுல்லாக லாக்காக இப்படி பண்ணுற ஒரு பாயிண்ட் இருக்குது எனக்கு. அதனால் அது நடக்கலை. அப்புறம் டெவலப்மெண்ட் ஆக நான் இப்போ சொன்னேன்ல, இந்த எக்ஸ்பேண்டிங் ப்ராசஸ் வந்து பெருசானோடனே ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே சேதுனாவை அவாய்டே பண்ண முடியல. என்னமோ பண்ணி பாட்டு. அப்புறம் ஒரு நாள் ஃபோன் அடிச்சு எங்கே இருக்கீங்க, சாயங்காலம் மீட் பண்ணலாமா அப்படின்னு. என்ன வரேன் அப்படின்னு சொல்லி நேராக போனேன். அப்போவே சிரிச்சிட்டு இருந்தார், நானும் சிரிச்சிட்டேன். வீட்டுக்கு தான் போயிருந்தேன். இதில் பண்ணிடுறீங்களா இல்லைன்னா அப்படின்னு கேட்டேன். தெரியும்டி, நீ அங்கே சுற்றி இங்கே தான் வருவேன்னு அதே தான் இந்த வார்த்தை சொன்னார்.